ஹே கைஸ், நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி உங்கள் யாராவதுக்கு ஹெட்ஜாக்ஸ் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க ஏதாச்சும் ஒரு லிங்க்ல எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நாள் கழித்து நம்ம மும்பை ஷிப்மெண்ட் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் நிறைய டைம் மும்பை ஷிப்மெண்ட்ஸ் எடுத்திருந்தோம். அப்போல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு எங்களுக்கு டைம் கிடைக்கல. ஸோ இந்த டைம்லேருந்து நாங்கள் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி எடுத்திருக்கோம். ஸோ இனி நான் ரெகுலராக மும்பை ஷிப்மெண்ட் எடுக்கும்போதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வந்திருக்க ஃபிஷ் பார்த்தீங்கன்னா கோல்டன் கோப்ரா ஸ்னேக்கட். இது டேங்க்கில் விட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இது மோர் தென் 14 இன்ச்சஸ் இருந்துச்சு. அதாவது மோர் தென் 14 இல்லை, 1.5 feet பக்கமே இருந்துச்சு. ஸோ ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. இது ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தங்காட்டி நமக்கு கலர் அவ்வளோக்கா தெரியாது. ஸோ ஸ்ட்ரெஸ் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கோல்டன் கோப்ரா அதோட கலருக்காக தான் எல்லாருமே வாங்குவாங்க. ஸோ அதே மாதிரி அதை நம்ம இதில் தான் வைக்கணும், பிளான்டட் டேங்க்ஸில் தான் வைக்கணும். ஸோ நார்மல் டேங்க்கில் நீங்கள் விட்டாலுமே ஏதாச்சும் ஒரு பிளான்ஸ் போட்டு வைக்கலாம். எக்ஸாம்பிள் இந்த மணி பிளான்ட் அந்த மாதிரி நீங்கள் நார்மல் பிளான்ஸ் போட்டு வச்சாலே அதோட கலர் வரும். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம 3 டிஃப்ரெண்ட் பிளேசஸ்லேருந்து ஃபிஷ்ஷஸ் எடுத்திருந்தோம். ஒன்று மும்பை, அப்புறம் கேரளா, அப்புறம் சென்னை. ஸோ சென்னையிலேருந்து எனக்கு வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா சச்சா கேட்ஃபிஷ். ஸோ இது ஃப்ராக் ஃபேஸ் கேட்ஃபிஷ்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஃப்ராக் மவுத் கேட்ஃபிஷ்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதோட மூஞ்சி பார்க்க ஃப்ராக் மாதிரியே இருக்கும். ஸோ இது ரொம்ப நாளாக அவைலபிளாக இல்லை. ஏன்னா நான் என்னோடய பழைய வீடியோஸில் இது போட்டிருப்பேன் அன்பாக்சிங். அதுக்கப்புறம் இது எனக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ இப்போ கிடச்சோன்னே நான் 3 எடுத்தேன். ஸோ இந்த கேட்ஃபிஷ் பார்த்தீங்கன்னா அதோட மூஞ்சி பார்க்க ஃப்ராக் மாதிரியே இருக்கும். ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா மணலுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கும். அப்புறம் ஏதாச்சும் ஒரு ஃபிஷ் அந்த மணல் கிட்ட வந்துச்சுன்னா அதை அப்படியே பிடிச்சி சாப்பிட்ரும். ஸோ இதுவும் கிட்டத்தட்ட கல்பர் கேட்ஃபிஷ் மாதிரியே தான். ஏன்னா வாய் பெருசாக இருக்கும். இது எவ்வளோ பெரிய மீன்னாலும் ஈஸியாக முழுங்கிரும். ஸோ இதுவும் நம்ம கலெக்ஷனில் நான் இப்போ ஆட் பண்ணிட்டேன். கேட்ஃபிஷ் வெரைட்டிஸில் இந்த வெரைட்டியும் நான் இப்போ ஆட் பண்ணிட்டேன். ஸோ என்னோட கலெக்ஷனில் என்னென்ன கேட்ஃபிஷ் வெரைட்டிஸ் இருக்குன்னு நான் எடுத்து அது ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். ஸோ சச்சாவில் பார்த்தீங்கன்னா சைடு ஃபுல்லாகவே முள்ளாக இருந்துச்சு. ஹேண்ட்லிங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி ஃபிஷ் அவ்வளோ ஒன்றும் அக்ரெசிவாக எனக்கு தெரியல. ஏன்னா நான் உள்ளே நிறையா ஃபிஷ்ஷஸ் வச்சுருந்தேன். எதையும் இதுவரை சாப்பிட்ட மாதிரி தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா பல் இருந்துச்சு இதுக்கு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா எனக்கு நேரில் பார்க்கும்போது நல்லாவே தெரிஞ்சுச்சு. ஸோ இதெல்லாம் மோஸ்ட்டாக நம்ம வைக்கும் போது சாண்ட் பாட்டம் வைக்கணும். அப்போ தான் அதுக்குள்ளே போய் அது ஷெல்டர் ஆகி உட்காந்துக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா செனகிள் வெரைட்டிஸில் அல்பினோ செனகிள் 8 இன்ச்சோட பெருசாக வந்துருந்துச்சு. ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8 to 9 inch இருந்துச்சு. ஸோ அல்பினோ செனகிள் வளர்த்துறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த சைஸ் வளர்றதுக்கெலாம் மினிமம் 2 yearsக்கு மேலே வேணும். ஸோ இந்த டைம் எங்களுக்கு 2 பீஸ் கிடச்சிது, 9 inch சைஸு. இதெல்லாம் நீங்கள் தாராளமாக டைரெக்டாக ப்ரிடேட்டர் டேங்க்குள்ளே ஆட் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு மேலே அது வளருமான்னு தெரில. அப்புறம் இன்னும் 2 செனகிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பல்மாஸ், அப்புறம் காங்கோ. ஸோ இது ரெண்டுமே 10 inch ப்ளஸ் இருந்துச்சு. ஸோ இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா கலர் இன்னும் கொஞ்சம் பெருசாகும்போது தான் வரும். ஸோ செனகிள் வெரைட்டிஸ்லாம் நீங்கள் எடுக்கிற மாதிரி தான் கொஞ்சம் பெரிய சைஸில் எடுக்கிறது பெட்டர். ஏன்னா சின்னது எடுத்தோம்னா நம்ம மற்ற ஃபிஷ்ஷஸோட க்ரோத் அளவுக்கு இந்த ஃபிஷ்ஷஸ் வளராது. ஸோ அதனால தான் பெரிய சைஸ் எடுக்கும்போது இதுங்க மற்ற ஃபிஷ்ஷஸ் அட்டாக் பண்ணாது. மற்ற ஃபிஷ்ஷஸும் கரெக்டாக இது கூடயே க்ரோ ஆகும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரீட் செனகிள். ஸோ இது ரீட் ஸ்னேக் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. செனகிள்லேயே ரொம்ப ஒரு வித்தியாசமான செனகிள். ஸோ இந்த செனகிளோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சின்னதாக இருக்கும். இதோட லென்த்து மட்டும்தான் பெருசாக இருக்கும். மற்றபடி பாடி அப்புறம் மவுத் எல்லாமே சின்னதாக இருக்கும். இது நீங்கள் நார்மலாக டெட்ரா வெரைட்டிஸ் கூடயே நீங்கள் இந்த ஃபிஷ்ஷை வைக்கலாம். ஸோ இது பிளான்டட் டேங்க்குக்கு ரொம்பவுமே சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி இது பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த ஃபிஷ்ஷை நீங்கள் தாராளமாக சின்ன டேங்க்ஸில் ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பேண்டட் லெப்ரோனிஸ் பற்றி வீடியோ போட்டிருப்பேன். ஸோ பேண்டட் லெப்ரோனிஸ் ஒரே ஒரு வெரைட்டி தான் எங்ககிட்ட இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லெப்ரோனிஸ்லேயே நாங்கள் ஒரு 5 வெரைட்டிஸ்க்கு மேலே எடுத்தோம். எல்லாத்துலேயுமே 4 பீஸ் எடுத்துருந்தோம். ஸோ லெப்ரோனிஸில் எனக்கு தெரிஞ்ச வரையும் ஒரு வெரைட்டி தான் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஸ்ட்ராபெரி லெப்ரோனிஸ், ஸ்பாட்டட் லெப்ரோனிஸ், ஸ்ட்ரைப் லெப்ரோனிஸ்ன்னு சொல்லி 4-5 வெரைட்டி இருக்குது. ஸோ அந்த 5 வெரைட்டிலையும் எடுத்திருந்தோம். இதை நான் தனியாக காட்ட முடியல. ஏன்னா சின்ன சைஸில் உங்களுக்கு கலர் தெரியாது. ஸோ நான் என்னென்ன வெரைட்டின்னு சொல்லி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கூகுள் பண்ணி பாருங்கள். ஏன்னா லெப்ரோனிஸ் பெருசாகும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அதுலேயே இதில் மோர் தென் 5 வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ பிங்க் கலர்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்பவுமே காஸ்ட்லியும் கூட. ஸோ இதெல்லாமே நாங்கள் எடுத்திருந்தோம்.
நியர்லி 20 லெப்ரோனிஸ் இதில் இருக்குது. ஸோ 20யுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ். நாங்களே இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஸோ இது வளர்த்தி பார்த்தா தான் இது பெருசாகி எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ அதுக்காகவே நாங்கள் இது எடுக்கலான் இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ஷவல் நோஸ் கேட்ஃபிஷ். ஹைப்ரிட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட்டையிலையும் ஷவல் நோஸையும் கிராஸ் ப்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி கிராஸ் ப்ரீட் பண்ணும்போது வரது தான் ஹைப்ரிட் ஷவல் நோஸ் கேட்ஃபிஷ். ஸோ இதுக்கு வாய் வந்து ஷவல் நோஸ் மாதிரி கொஞ்சம் இருக்கும். அப்புறம் பாடி வந்து ரெட்டைல் மாதிரி இருக்கும். க்ரோத் வந்து மீடியமாக தான் இருக்கும். ஷவல் நோஸ் மாதிரி ஸ்லோவாகவும் இல்லாமல் ரெட்டைல் மாதிரி ஃபாஸ்ட்டாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். அப்புறம் பாடியில் வந்து நிறைய ஸ்பாட்ஸ் வந்துருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே பிடிக்காது, அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்காது. கொஞ்சம் செலக்டிவான இந்த கேட்ஃபிஷ் பிடிக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டெல்லசி செனகல். ஸோ டெல்லசி செனகல் வந்து என்லிச்சேரியை விட அட்ராக்டிவாக தான் இருக்கும். ஸோ ஆனால் அது நிறைய பேர் எடுக்கிறதில்ல. என்லிச்சேரி பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌனில் வந்து டார்க் ப்ரௌன் ஸ்ட்ரைப்ஸ் வந்துருக்கும். டெல்லசியில் வந்து கிரே கலரில் வந்து பிளாக் ஸ்பாட்ஸ் வந்துருக்கும். ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்ட் தான். என்லிச்சேரி எடுக்கிறவங்க வந்து நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது டெல்லசி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது ரெண்டுமே வந்து பெருசாக்குறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் வந்து இது ரெண்டுமே வந்து பெருசாகிடுச்சுன்னா மார்க்கெட் வேல்யூவே ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆயிரும். ஸோ செனகல் கலெக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க என்லிச்சேரியும் டெல்லசியும் வந்து மெயினாக சூஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்னேக்கெட் இருக்குது. ரெண்டுமே வந்து பிளான்ட் டேங்கில் போடுறது. ஒன்று வந்து கோல்டன் கோப்ரா ஸ்னேக்கெட், அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்னேக்கெட். ஸோ ப்ளூ ஸ்னேக்கெட் வந்து ரொம்பவுமே ப்ளூயிஷாக இருக்கும். இது எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தங்காட்டி எங்களால் கலர்ஸ் கேப்சர் பண்ண முடியல. கோல்டன் கோப்ரா தான் இது ரெண்டுலேயும் கம்பேர் பண்ணும்போது கோல்டன் கோப்ரா தான் ரொம்பவுமே அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இது வந்தது எல்லாமே எங்களுக்கு பெரிய சைஸ் தான் வந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ளூ ஷேடு. இதை விட நீங்கள் டேங்க்கில் போட்டு பிளான்ட்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா தெரியும் ப்ளூ ஷேட். ஸோ ஸ்னேக்கெட் இந்த மாதிரி சென்னாஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பிளான்டட் டேங்க் வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஹைபேக் அரௌனா. ஸோ கோல்டன் ஹைபேக் அரௌனால இப்போ பார்த்தீங்கன்னா 8,000, 7,500, 8,500 இந்த ரேஞ்சிலேயே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரேட் எல்லாமே ரொம்ப கம்மியாயிருச்சு ஏஷியன் அரௌனாஸ்க்கு. அதாவது இப்போ என்ன ரேட்டுன்னு தெரில. நாங்கள் இந்த வீடியோ எடுத்தது வந்து ஒரு 1 வீக் முன்னாடி தான் எடுத்தோம். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து எங்கள் கிட்ட ஸ்டாக் இருக்கான்னு கேட்காதீங்க. ஏன்னா வந்து இனி வரப்போ ரேட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஏஷியன் அரௌனால நாங்கள் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 8,000க்கு தான் நாங்கள் இதை கொடுத்தோம். ஸோ இது பார்க்கவே ரொம்ப நீட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருந்துச்சு. கலருமே நல்லா பாப்பப் ஆயிருந்துச்சு. சர்டிஃபிகேட்டோடு இருந்துச்சு. ஸோ ஏஷியன் அரௌனாஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து மேக்ஸிமம் கோல்டன் ஹைபேக் போங்க. ஏன்னா இதுக்கு தான் ரீசேல் வேல்யூ நிறையா இருக்குது. மற்றபடி பஞ்சாரா ரெட் இதெல்லாம் எதுவுமே வந்து செட் ஆகாது. எல்லாமே லோ குவாலிட்டி லோ காஸ்ட் தான் ஃபிஷ்ஷஸ். ஸோ பெருசாகும் போது உங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரேட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ கோல்டன் ஐபேக் போகிறது பெஸ்ட்டு. அதை விட இன்னும் சூப்பர் கோல்டன் ஐபேக் கிராஸ் பேக்லாம் போனீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ ஏறிக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் டைமாக வந்து ஸ்டிங்ரே எடுத்திருக்கோம். ஸோ ஸ்டிங்ரேஸ் வந்து நம்ம கலெக்ஷனில் ஆட் பண்ணலான் இருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் ஆட் பண்ணிடுவோம். இதுக்கு நான் ஃபீடிங் பற்றி தான் யோசிச்சுட்ருக்கேன். ஸோ இதுக்கெல்லாம் ஃபீடிங் கரெக்டாக கொடுக்கணும். அதனால தான் நான் யோசிச்சுட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் செட் ஆனதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக ஒன்று எடுத்துருவேன். இது வந்து நான் கஸ்டமருக்காக எடுத்தது. மோட்டோ ஸ்டிங்ரே 5 to 6 inch. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 6,000 ரேஞ்ச் வருது. ஸோ ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருந்துச்சு. எந்த ஒரு டிசீஸோ எந்த ஒரு பைட்ஸோ எதுவுமே இல்லை. ரொம்பவுமே நீட்டாக வந்துருந்துச்சு. கஸ்டமருக்கும் நீட்டாக போய் சேர்ந்துருச்சு. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இண்டோ டைகர். ஸோ இண்டோ டைகர்ஸ் ஏன் பிளாக்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. நான் கையில் தூக்கும் போதே அது ஸ்ட்ரெஸ் ஆயிரும். டக்குன்னு அது கலர்ஸ் மாற்றும். இன்கேஸ் அது ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ஹாப்பியாக இருந்துச்சுன்னா எல்லோ கலரில் இருக்கும், பிளாக் ஸ்ட்ரைப்ஸோடு இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் டிஃப்ரென்ஸ். நான் கையில் தூக்கும் போதே அது வந்து கலர் அப்படியே மாற்றிடும். ஸோ இண்டோ டைகர் வளர்த்துறக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வந்து நீங்கள் க்ளீனாக வச்சுருக்கணும். ஏன்னா என்னோடது 2 டைமும் செத்துருச்சு. ஏன் செத்துச்சுன்னே தெரியல. ஸோ கொஞ்சம் நீட்டாக கொடுத்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக வளரும். அதே மாதிரி இதுவும் ஸ்லோ க்ரோயிங் ஃபிஷ். அதனால் க்ரோ ஆக ஆக உங்களுக்கு வந்து ரேட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஃபிஷ்ஷஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க ஏதாச்சும் ஒரு லிங்க்ஸில் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.